வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த வயர்லெஸ் பவர் பேங்க் இது வாங்கியிருந்தேன். இதை தான் வந்து நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இந்த பவர் பேங்க்கோட பேர் வந்து myCharge. இது எதுக்காக வாங்கினேன் அப்படின்னாக்கா, இப்போ ட்ராவல் பண்ணும்போது என்னோடய ஃபோனெல்லாம் வந்து சார்ஜ் பண்ணணும் அப்படின்னாக்கா அதுக்காக தான் இந்த பவர் பேங்க்கு. என்கிட்ட இருக்கிறது வந்து iPhone 14 Pro Max. ஸோ இது வந்து iPhone 12 ஆர் நியூவர் அதுக்கு வந்து இது வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம் இந்த பவர் பேங்க்கு. ஸோ நம்ம இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதனுடைய பேட்டரி லைஃப் வந்து மோர் தென் 24/7 ஹவர்ஸ் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து 5000 mAh வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7.5 வாட்ஸ் வந்து அவுட்புட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேக்னெட்டிக்லி அட்டாச்சஸ் இந்த மாதிரி போட்டு வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் செகண்ட் டிவைஸ் ஒன்று நம்ம வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து USB-C போர்ட் வந்து 2 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இது இருக்குது. இந்த சைடு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதே தான் மோர் தென் 27 ஹவர்ஸ் வந்து பேட்டரி லைஃப் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 2 நமக்கு வந்து பவர் பேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. 7.5 வாட்ஸ் அவுட்புட்டு, அப்புறம் மேக்னெட்டிக்லி அட்டாச்டு கொடுத்துருக்காங்க. செகண்ட் டிவைஸ் வந்து சார்ஜ் பண்ணுறதை பற்றி கொடுத்துருக்காங்க. வேறு வந்து ஐஃபோன் மட்டும் கிடையாது, ஸ்மார்ட் ஃபோனு, டேப்லெட்ஸு, ஹெட்ஃபோனு, இயர்பட்ஸு, ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து இதை வச்சு சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ இதுதான் அவங்க வந்து கொடுத்துருந்தது. 2 பவர் பேங்க் வந்து கொடுத்துருக்காங்க, 2 வந்து C போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பவர் பேங்க் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சார்ஜ் பண்ணுறதுக்குரிய ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து சார்ஜ் வந்து ஆன் பண்ணி இது பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம சார்ஜ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு கவர் வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன் iPhone 14 Pro Maxக்கு. ஸோ இங்கே வச்சிட்டோம் அப்படின்னாவே பாருங்கள் சார்ஜ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஈஸியாகவே வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இது. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. இதனுடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்னா இங்கே வந்து காஸ்கோ அப்படின்னு ஒரு கடையில் தான். இது வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டு. ப்ளஸ் வந்து நான் ரொம்ப எல்லாம் வந்து செக் பண்ண மாட்டேன். ஏன்னா அங்கேயே அவங்க கொடுக்குற ப்ராடக்ட் எல்லாமே வந்து ரொம்ப வந்து நல்ல ப்ராடக்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த பவர் பேங்க் வந்து நான் வாங்கினேன். இது ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.